வேலு நாச்சியாரை காத்த வீர தாய் குயிலிக்கு 50 லட்சத்தில் தமிழக அரசு கௌரவம். நாச்சியாரின் பார்வையிலேயே சிலையாய் வடித்து பெருமிதம். உயிரை கொடுத்து ஆங்கிலேயர்களை வெற்றி கண்ட முதல் பெண் வீரர். வேலு நாச்சியாரை அழித்து ஆட்சியை பிடிக்க ஆங்கிலேயர்களின் பலமான ஆயுதங்கள் தயார் நிலையில் குவிக்கப்பட்டிருக்கிறது. வேலு நாச்சியாரின் படை தளபதி மெய்காப்பாளர் அந்த வீர தாய் குயிலியின் காதுகளுக்கு இந்த தகவல் செல்ல ஆங்கிலேய ஆயுத கிடங்கிற்குள் உடலில் எண்ணெய் ஊற்றிக்கொண்டு தீயோடு விழுந்து மொத்த ஆயுத கிடங்கையும் வெடித்து சிதறடித்தார் வீர தாய் குயிலி. அவரை ஆண்டாண்டு காலமாக கௌரவிக்கும் விதமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 50 லட்சம் மதிப்பீட்டில் வீரமங்கை வேலு நாச்சியாரின் அருகாமையிலேயே சிலை வைத்து மரியாதை செலுத்தியுள்ளார். ஒட்டுமொத்த தமிழக பெண்களுக்கும் வெற்றி வெறியை இரத்தத்தில் ஏற்றும் வீரமங்கை குயிலி குறித்து அறியாதவர்கள் இந்த தொகுப்பை சில நிமிடங்கள் கேட்டுத்தான் ஆக வேண்டும். அக்டோபர் 12 இந்திய சுதந்திர போராட்ட தியாகி வீர தாய் குயிலி அவர்களின் 244வது நினைவு தினம் இன்று. அது 1750ஆம் ஆண்டுகள். மிகப்பெரிய பெண்கள் படையணியை கட்டி வீர சமர் புரிந்தவர் அரசியார் வேலு நாச்சியார். அவரது வளரிப்படையும் பெண்கள் அணிப்படையும் ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தன. வேலு நாச்சியாரின் வளரிப்படைக்கு தலைமை வகித்து தமிழர் வீரத்தை உலகுக்கு பறைசாற்றியவர் வீர தாய் குயிலி. 1772ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் தேதி ஆற்காடு நவாபின் படையெடுப்பின் போது சூழ்ச்சியால் வேலு நாச்சியாரின் கணவர் முத்துவடுகநாதர் சுட்டுக் கொல்லப்படுகிறார். அவரது இளைய மனைவி கௌரி நாச்சியாரும் கொல்லப்படுகின்றனர். இதனால் மகள் வெள்ளச்சி நாச்சியார் தளபதிகள் மருதுபாண்டியர்கள் துணையோடு திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாட்சி என்ற பாளையத்தில் தஞ்சமடைந்தார். அந்த காலத்தில் அவருடன் சிலம்பு வாத்தியாரான வெற்றி வேலுவும் உடன் இருந்தாராம். அவரை மிகவும் நம்பிக்கைக்குரியவராக நம்பி வந்தார் வேலு நாச்சியார். ஆனால் வெற்றி வேலு வாத்தியாரோ வேலு நாச்சியாரின் போர் திட்டங்களை ஆங்கிலேயருக்கு காட்டி கொடுத்தாராம். அப்படி ஆங்கிலேயருக்கு துப்பு கொடுத்த கடிதத்தை கைப்பற்றினார் குயிலி. வெற்றி வேலு வாத்தியாரின் துரோகம் தெரிய வந்து ஆக்ரோஷத்துடன் அவரது உயிரை பறிக்கிறார். வேலு நாச்சியார் அதனை அறிந்து கொண்டு தனது மெய்காப்பாளராக குயிலியை நியமனம் செய்கிறார். அதனை தொடர்ந்து மருது சகோதரர்கள் துணையுடன் 8 ஆண்டு காலத்திற்கு பின்பு 1780ஆம் ஆண்டு விருப்பாட்சி பாளையத்தில் இருந்து சிவகங்கை நோக்கி வேலு நாச்சியாரின் படையணி புறப்பட்டது. அந்த படையணிக்கு தலைமை வகித்தவர் வீர தாய் குயிலி. வேலு நாச்சியார் படை திண்டுக்கல் தொடங்கி ஒவ்வொரு தடையையும் தகர்த்து கொண்டு சிவகங்கை நோக்கி சீறியது. ஆங்கிலேய தளபதி பாஞ்சூர் காளையார் கோவிலில் இருந்து சிவகங்கை அரண்மனை வரையிலும் வரிசையாக படையணியை நிறுத்தியிருந்தார். அரண்மனை கிடங்கில் ஆயிரக்கணக்கான துப்பாக்கிகள் வெடிமருந்துகள் குவிக்கப்பட்டிருந்தன. ஆங்கிலேயர்களிடம் வேலு நாச்சியாரை விட அதிகமான ஆயுதங்கள் குவிக்கப்பட்டு விட்டன. வேலு நாச்சியாரின் படையணி தகர்க்கப்பட போகின்றது என உறுதிப்படுத்தப்படுகிறது. ஆனால் அப்போது குயிலி வீரத்துடன் ஒரு முடிவெடுக்கிறார். அடுத்த நாள் ஆங்கிலேயர் தோல்வியை சந்திக்க நேரிட்டது. இந்த வீரத்தாய் குயிலிக்குத்தான் தற்போது 50 லட்சத்தில் சிலை அமைத்து கௌரவம் செய்திருக்கிறது தமிழக அரசு. சிவகங்கை வட்டம் ராகினிப்பட்டியில் அமைந்துள்ள வேலு நாச்சியாரின் மணிமண்டப வளாகத்தில் வீர தாய் குயிலிக்கு அமைக்கப்பட்டிருக்கும் திருவுருவச் சிலையை முதலமைச்சர் திறந்து வைத்தார்.